அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம ஹெல்த்தான ட்ரிங்க்கு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் வச்சு ஜூஸ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. அதை சுத்தமாக நல்லா கழுவிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை விதைய நீக்கிடுங்க. அதில் மிக்சியில் போட்டு சாதாரண சும்மா அடிச்சுட்டு ஒரு அடி அடிச்சுட்டு தண்ணி ஊற்றாமல், அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றும் போது ஒரு இஞ்சி துண்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு அடித்து லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. அடித்து அதை வடிகட்டி ஒரு கிளாஸில் மாற்றி ஜம்சா வர பிசுன்னு ஊற வச்சதை போட்டுக்கோங்க. நன்னாரி சர்பத்துடைய ஃப்ளேவர் வேணும்னு சொன்னால் அது போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சமாக ஜீனி போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம், உங்கள் ஆப்ஷனல் தான் அது. அதெல்லாம் போட்டு நல்லா கலக்கிட்டு ஐஸ் கட்டி போட்டு அதை நீங்கள் குடிச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. செமையான ட்ரிங்க்கு, நமக்கு ஹெல்த்தான ட்ரிங்க்கு. நம்ம நோன்பு திறக்கும் போது இதை மாதிரி லெமன் ஜூஸு, நார்த்தங்காய் ஜூஸு இதை மாதிரி எதாவது ஒன்று குடிப்போம். அப்போ இதை குடிக்கும் போது நமக்கு ஹெல்த்தும் கிடைச்சிருது, நமக்கு தேவையான ரத்த ஓட்டம் சரியாக கிடைக்குது. ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள்.